காமன் காஃப் சிரப் குடிச்சு மத்திய பிரதேஷ் அண்ட் ராஜஸ்தான்ல ஆல்மோஸ்ட் 20 குழந்தைங்க இறந்திருக்காங்க. இந்த காமன் காஃப் சிரப்ல பாத்தீங்கன்னா 48.6% டயத்லின் கிளைகால் or DEG அப்படின்ட்டு ஒரு டாக்ஸிக் இண்டஸ்ட்ரியல் கெமிக்கல் ஆட் ஆயிருக்கு. இந்த மாதிரி கெமிக்கல் மெடிசின்ஸ்ல வரவே கூடாது. DEG causes kidney failure. நம்மளோட கிட்னி டேமேஜ் ஆகிறதுக்கு ஹை சான்சஸ் இருக்கு. காஃப் சிரப்ஸ் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்னென்ன இன்ஃபர்மேஷன் தெரியணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் 6 வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு காஃப் மெடிகேஷன் கொடுக்கறது ரெக்கமெண்டட் இல்லை. அதுலேயும் 2 years அண்ட் யங்கர்னா டெஃபினெட்லி கொடுக்காதீங்க. 12 இயர்ஸ்க்கு கீழே இருக்கிற பசங்களுக்கு ரொம்ப காஷியஸாக தான் காஃப் சிரப் கொடுப்பாங்க. உங்கள் டாக்டரோட டோசேஜ் அண்ட் ரெக்கமெண்டேஷன்ஸ் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுங்க. இந்த DEG கெமிக்கல் மெயின்லி லோக்கலி மேனுஃபேக்சர்ட் காஃப் சிரப்ஸில் தான் ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. அதனால காஃப் சிரப் வாங்கும்போது பார்த்து வாங்குங்க. இது ரொம்ப சீரியஸ் அண்ட் இம்பார்ட்டண்ட்டான இன்ஃபர்மேஷன். ஸோ கட்டாயமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள்.